இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெட் ஸ்வார்டெயில் டேங்க். அதில் பார்த்தீங்கன்னா பிளாக் மாஸ்கோ கப்பி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லது போல் வேஸ்ட் இருக்கும். ஃபுல்லாக கீழே பார்த்து தெரியும், ஃபுல்லாக வேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணதுக்கப்புறம் க்ளீன் பண்ணவே இல்லை. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த டேங்கை க்ளீன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம அந்த டேங்கை செட் பண்ணதுக்கப்புறம் க்ளீன் பண்ணவே இல்லை. ஏகப்பட்ட வேஸ்ட் இருக்குது. பிளாக் மாஸ்கோ கப்பியை பார்த்தீங்கன்னா நம்ம செப்பரேட் பண்ண போகிறோம். அதில் ஸ்வார்டெயில்ஸ் மட்டும்தான் விட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் இருக்க வாட்டர் பிளான்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கணும். இதில் வாட்டர் பிளான்ட்ஸ் எடுக்கும்போது ரொம்ப கவனிக்கணும். சின்ன சின்ன ஃப்ரைஸ் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வாட்டர் பிளான்ட்ஸில் இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக இதை எடுத்து இன்னொரு டேங்கில் போடக்கூடாது, இல்லை கீழே போட்டுறக்கூடாது. ஃப்ரைஸ் எல்லாம் டெட் ஆகி போயிடும். அதுக்கு நம்ம சிம்பிளாக ஒரு வழி பண்ணணும்னா ஒரு தண்ணி வெசலில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பிளான்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சோன்னா அதில் ஃப்ரைஸ் இருந்தால் நம்மளால் தனியாக எடுக்க முடியும். இப்போ நம்ம முதல்ல வாட்டர் பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இதில் நம்ம வாட்டர் பிளான்ட்ஸ் எடுத்து போட்டோம்னா ஃப்ரைஸ் இருந்தாலுமே டெட் ஆகாது. கொஞ்சம் நேரத்தில் ஃப்ரைஸ் எல்லாம் மேலே நிற்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இதிலேருந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். பார்த்தா தெரியும் இதில் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால் இதில் ஃப்ரைஸ் இருந்தாலுமே டெட் ஆகாது. ஜஸ்ட் இந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் இருந்துன்னா தெரியும். நம்ம ரெண்டாவது பிளான்ட் எடுக்கும்போதே தெரியும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்ல வேஸ்ட் இருக்குது. பார்த்தா தெரியும் ஃபுல்லாக டார்க் பிளாக்கில். ஸோ நம்ம பிளாக் மாஸ்கோ பார்த்திங்கன்னா பெரிய நம்பரில், ஆனால் ரெட் ஸ்வார்டெயில் நல்ல நம்பர் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்குது. அது எதுனாலும் தெரியல. ஒரு வேளை தவளை ஏதாவது உள்ளே போச்சானும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் நிறைய கவுண்டில் இருந்துச்சு. ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்குது. பார்க்கலாம். இப்போ வாட்டர் பிளான்ட்ஸ் எல்லாம் ஓரளவு தான் இருக்குது. பார்த்தா தெரியும் ரெட் ஸ்வார்டெயில் ஃப்ரைஸ் எல்லாம் அங்கங்கே போயிட்டுருக்கு. பிளாக் மாஸ்க்கும் இருக்குது. நம்ம ரெண்டையும் தனித்தனியாக பிடிச்சிடலாம் பிடிக்கும்போது. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் செப்பரேட் பண்ணுறதுக்கு. பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம ஓரளவுக்கு தண்ணி எடுத்துட்டோம். மீனெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் மாஸ்கோ இருக்குது. அது ஜெட் பிளாக் மாதிரி ஆயிருக்கு, ஏன்னு தெரில. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வார்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் நம்ம பிடிச்சி முடிக்கலை. இதில் இன்னும் நிறைய இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் பார்த்திங்கன்னா தெரியும் பெருசெல்லாம் இதில் தான் இருக்குது. இன்னும் அவ்வளோ ஃப்ரைஸ் அடியில் தான் இருக்குது. இனி தான் பிடிக்கணும். கப்பி ஓரளவுக்கு காலி ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஃப்ராக் ஏதோ உள்ளே போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்வார்டெயில்ஸ் நல்ல கவுண்ட் இருக்குது. கீழே நிறைய இருக்குது. பிடிச்சிட்டு கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன்.
டேங்கில் வேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ வேஸ்ட் இருக்குது. கொஞ்சம் கூட க்ளீனாக இல்லை, செம்ம ஸ்மெல்லு சொல்லப்போனால். இப்படி ஒரு பெரிய வெசலுக்கு மாற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது தெரியும், மீன்லாம் மேலே வரும். நம்ம இனி இதை மாற்றலாம். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை க்ளீன் பண்ண முன்னாடி பார்த்தீங்கன்னா இது செட்டில் ஆயிரும் நம்புகிறேன். இல்லைன்னா இதே வேஸ்ட்டோட தான் விடணும். வேஸ்ட்டோட விட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு மீனை காட்ட முடியுமான்னு தெரியல. சரி பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேங்கை க்ளீன் பண்ணிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேங்கை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பலன்னு க்ளீன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டேங்கெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அதுக்கான காரணம் என்னென்னா, அதில் புதுசாக தண்ணி விடும்போது அதில் பாக்டீரியாஸ் ஃபாஸ்ட்டாக வராது. அது கண்டிஷன் செட் ஆகணும்னா கண்டிப்பாக அந்த பழைய அந்த ஆல்கி அந்த வேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் இருந்தால் தான் செட் ஆகும். அதான் காரணம். நீ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தண்ணி ஃபில் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் மாஸ்க் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். பிளாக் மாஸ்க்கும் நான் இப்போ ஜெட் பிளாக் மாதிரி ஆகிட்டுருக்கு. இதை நம்ம தனியாக ஒரு டேங்கில் விட போகிறோம். இனி அதிலிருந்து பிடிச்சி செப்பரேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு, நம்ம தனியாக விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம டெக்ஸ் டோரில் கப்பி இருந்த டேங்கு ஃப்ரைஸு. இதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, எம்டியாக தான் இருக்குது. இதிலே நம்ம விட்டுடலாம். ஃபிஷ் பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஃபிஷ் பாண்ட் க்ளீன் பண்ணும்போது யோசிச்சு பாருங்கள், அதையும் கூடிய சீக்கிரம் ஒரு நாள் க்ளீன் பண்ணணும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய swordtails உங்களுக்கு காட்ட முடியுமான்னு தெரில, அதில் ஃபுல்லாக வேஸ்ட்டாக இருக்குது. நான் அப்படியே எடுத்து விட போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் இதிலேயே இந்த மீனை ஸ்ட்ரைட்டாக விட்டேன் அப்படின்னா, இப்போ மீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வாட்டர் ஒரே பிஹெச் இங்கே போயிட்டு ஆனது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதனால் நீங்கள் இதே மாதிரி விடாதீங்க. உங்களுக்கு வேறு தண்ணி சேஞ்ச் ஆனாலோ இல்லை வேறு ஏதாவது புது ஃப்ரெஷ் வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கனாலோ மீன் டெட் ஆகி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. நான் இப்படி விட்றேன் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் அப்படி விட்றாதீங்க. பார்த்தா தெரியும், தண்ணி ஃபில் ஆகிட்டே இருக்குது. இதில் நம்ம கொஞ்சம் ஃபில் பண்ணால் போதும். ஏன்னா 2 நாளாக மழையிலேருந்து டேங்கை க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை வர மாதிரி இருக்குது. அதான் ஒரே ரீசன். இனி நம்ம என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு swordtails காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், வேஸ்ட்டு மொத்தமாக வேஸ்ட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு நம்மள்ட்ட இருக்க பேரண்ட்டை பார்த்தீங்கன்னா காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா swordtails. இப்படி காட்ட முடியுது. நம்மளுடைய பேரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இதாக இருக்குது பாருங்கள். இது இங்கே ப்ரீட் ஆகி அடுத்து பேரண்ட் ஆனது. ஸோ இது எல்லாமே குட்டி தான். ஸோ இதுதான் அந்த பெரிய பேரண்ட். இது நல்ல ஒரு பெரிய ஃபீமேல், நல்ல ப்ரீட் ஆகக்கூடிய ஒரு பெரிய ஃபீமேல். பார்த்தா தெரியும். தண்ணி எவ்வளோ ஆகியிருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா போதிய அளவுக்கு ஆகிடுச்சு அப்படின்னு நம்புகிறேன். இவ்வளோ போதுமானது இப்போதைக்கு. இனி பக்கத்து டேங்கில் இருந்து கொஞ்சம் அதில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். உங்களோட மைண்ட் வாய்ஸ் என்னால் கேட்ச் பண்ண முடியுது. பைத்தியக்காரன் இவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணிவிட்டு அதே வேஸ்ட்டு எடுத்து ஊற்றிருக்கான் பாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டர். நேற்று தான் பைப்பில் வந்துச்சு. அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணேன்னு சொல்ல மாட்டேன். அதை மீனை பிடிக்க முடியாது, வேஸ்ட்டோடய நான் பிடிச்சிட்டேன். இனி அதை தனியாக பிடிக்கும்போது செம்ம ரிஸ்க்கு. அதனால தான் இந்த வேலையை நான் பண்ணிட்டேன். இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மணி நேரத்தில் தண்ணியெல்லாம் தனியாக செட்டில் ஆயிரும். ஸோ நோ ப்ராப்ளம். இனி நம்ம இதில் வாட்டர் பிளான்ஸ் போடலாம். அதுக்கு முன்னே முதல்ல இதில் இருந்து கொஞ்சம் தண்ணி அதில் ஆக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இவ்வளோ போதுமானது. இப்போ அந்த ஃப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் மேலே ஏறி நிற்கணும். அப்போ அதுக்கு ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். கொஞ்சம் உயரம் குறைவான இடம் வேணும். அதுக்கு தான் இதை பண்ணியிருக்கேன். மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரம் குறைவாக இருக்கும், அந்த இடத்துல அது நின்றுக்கும். இனி என்ன பண்ணலான்னா, நம்ம ஃப்ளோட்டிங் பிளான்ஸ் பார்த்திங்கன்னா இதில் கிடக்கிறது போதுமானது இப்போதைக்கு. ஆனாலும் கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டேங்கு பார்த்திங்கன்னா அது நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா ஒரு 1 ஹவரில் எல்லாமே தெளிவாக செட்டில் ஆகிடுச்சு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி டேங்கை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ஃப்ரைஸோடைய அந்த வாட்டர் பிளான்ட் எடுத்து போடும்போது அந்த ஃப்ரைஸ் எல்லாம் என்ன ஆயிரும்னா வாட்டர் பிளான்ட்லேயே ஸ்ட்ரக் ஆகி இன்னொரு டேங்குக்கு போயிடும். இந்த மாதிரி நான் இன்னொரு டேங்கில் போட்டப்போ அதில் இருந்து நிறைய ஃப்ரைஸை நான் பிடிச்சி மாற்ற வேண்டியது இருந்துச்சு, நம்மளுடைய பிளாக் மாஸ்கோடைய ஃப்ரைஸை. ஸோ நீங்கள் இதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. இன்னும் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.